I'll start. Hare Krishna. Kamalakara pipatai alaukika gita alaukika prema tara bhuvane vidita. Hare Krishna. हरे कृष्णा माता जी। कमलाकर पिप्पलाई अलौकिक लीता अलौकिक பிரேம தாரா புவனே விதிதா. கமலாகர பிப்பலாய் மூன்றாவது கோபாலராக இருந்ததாக கூறப்படுகிறது. அவருடைய நடத்தையும் பிரேமையும் அசாதாரணமானவை என்பதால் அவர் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறார். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அனுபாஷ்ய உரையில் எழுதுகிறார். கமலாகர பிப்பலாய் மூன்றாவது கோபாலர் என்று கௌரகணேஷ் தேச தீபிகா 128 கூறுகிறது. அவருடைய முந்தைய பெயர் மகாபலர். ஸ்ரீராமபுரத்தின் மாகேஷ பகுதியில் உள்ள ஜெகநாத விக்கிரகம் கமலாகர பிப்பராயால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். மாகேஷ கிராமமானது ஸ்ரீராமபுர ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 2.5 மைல் தொலைவில் உள்ளது. கமலாகர பிப்பலாயின் குடும்ப வம்சம் பின்வருமாறு வழங்கப்படுகிறது. கமலாகர பிப்பலாய் சதுர்புஜ என்ற மகனை கொண்டிருந்தார். அவருக்கு நாராயணர், ஜெகநாதர் என்று 2 மகன்கள் இருந்தனர். நாராயணருக்கு ஜெகதானந்தர் என்ற மகன் இருந்தார். அவரது மகனின் பெயர் ராஜீவலோச்சனர். ராஜீவலோச்சனரின் காலத்தில் ஜெகநாத விக்கிரகத்தினை வழிபடுவதற்கு பொருளாதார தட்டுப்பாடு ஏற்பட்டது என்றும், அச்சமயத்தில் டாக்காவின் நவாப் ஷா சுஜா என்பவர் 1560 வங்காள ஆண்டில் கிபி 1653 1185 பிகா சுமார் 395 ஏக்கர் நிலத்தை தானமாக கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலமானது ஜெகநாதரின் சொத்து என்பதால் இந்த கிராமம் ஜெகநாதபுரம் என்று பெயரிடப்பட்டது. கமலாகர பிப்பலாய் இல்லத்தை விட்டு வெளியேறிய பின்னர் அவரது இளைய சகோதரரான நிதிபதி பிப்பலாய் அவரை தேடி காலப்போக்கில் மாகேஷ கிராமத்தில் கண்டுபிடித்ததாக கூறப்படுகிறது. நிதிபதி பிப்பலாய் தம்மால் இயன்ற அளவு தமது மூத்த சகோதரரை இல்லத்திற்கு அழைத்து வர முயன்றார். ஆனால் அவர் திரும்பி செல்வதாக இல்லை. அந்த சூழ்நிலையில் நிதிபதி பிப்பலாய் தமது குடும்பத்தின் எல்லா உறுப்பினர்களுடன் மாகேஷத்திற்கு வந்து அங்கேயே வசித்தார். இக்குடும்பத்தின் உறுப்பினர்கள் இன்றும் மாகேஷ கிராமத்திற்கு அருகில் வசிக்கின்றனர். இவர்களுடைய குடும்ப பெயர் அதிகாரி. இவர்கள் பிராமண குடும்பத்தை சார்ந்தவர்கள். மாகேஷத்தில் உள்ள ஜெகநாதர் கோயிலின் வரலாறு பின்வருமாறு கூறப்படுகிறது. துருவானந்தர் என்ற பக்தர் ஜெகநாதபுரியில் பகவான் ஜெகநாதர், பலதேவர் மற்றும் சுபத்திரையை காணச் சென்றார். அவர் தமது கையால் சமைக்கப்பட்ட உணவினை ஜெகநாதருக்கு அர்ப்பணிக்க விரும்பினார். அவருடைய விருப்பம் இவ்வாறு இருந்த பட்சத்தில் ஒரு நாள் இரவில் ஜெகநாதர் அவரது கனவில் தோன்றி கங்கை கரையில் உள்ள மாகேஷ கிராமத்திற்கு செல்லுமாறும் அங்கே கோயில் வழிபாட்டினை ஆரம்பிக்கும்படியும் அவரை கேட்டுக்கொண்டார். இவ்வாறாக துருவானந்தர் மாகேஷத்திற்கு சென்றார். அங்கே அவர் ஜெகநாதர், பலதேவர், சுபத்திரை ஆகிய 3 விக்கிரகங்கள் கங்கையில் மிதக்க கண்டார். அவர் அவ்வெல்லா விக்கிரகங்களையும் எடுத்து வந்து அவர்களை ஒரு சிறிய குடிசையில் பிரதிஷ்டை செய்து பெரும் மன நிறைவுடன் வழிபட்டு வந்தார். வயோதிகரான போது வழிபாட்டினை நம்பத்தகுந்த ஒருவரிடம் ஒப்படைத்துவிட வேண்டும் என்று மிகுந்த ஏக்கம் கொண்டார். ஒரு நாள் அவரது கனவில் தோன்றிய ஜெகநாத பிரபு விக்கிரகத்தினை மறுநாள் காலையில் அவர் சந்திக்கக்கூடிய முதல் நபரிடம் ஒப்படைத்து விடுவதற்கு அனுமதி அளித்தார். மறுநாள் காலை அவர் கமலாகர பிப்பலாயை சந்தித்தார். அதற்கு முன்பாக கமலாகர பிப்பலாய் வங்காளத்தில் சுந்தரவன காட்டு பகுதியில் உள்ள காளிஜூலி என்னும் கிராமத்தில் வசித்து வந்தார். தூய வைஷ்ணவரான அவர் பகவான் ஜெகநாதரின் மிகச்சிறந்த பக்தராவார். இதனால் துருவானந்தர் வழிபாட்டின் பொறுப்பினை பிப்பலாயிடம் உடனடியாக ஒப்படைத்தார். இவ்வாறாக கமலாகர பிப்பலாய் பகவான் ஜெகநாதரை வழிபடுபவரானார். அன்றிலிருந்து இன்று வரை அவரது குடும்ப உறுப்பினர்கள் அதிகாரி என்ற பட்டத்துடன் அழைக்கப்படுகின்றனர். அதிகாரி என்றால் பகவானை வழிபடுவதற்காக சக்தி அளிக்கப்பட்டவர்கள் என்று பொருள். இந்த அதிகாரிகள் மரியாதைக்குரிய பிராமண குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். பிப்பலாய் என்னும் குடும்ப பெயரை கொண்ட பிராமணர்கள் 55 விதமான உயர்தர பிராமணர்களில் ஒருவராக அங்கீகரிக்கப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி பியூட்டிஃபுல் கனெக்ட். என்ன சொல்ல வராங்கன்னா, கமலாகரா பிப்பலாய் அப்படின்றவர் வந்து 3வது கோபா. நம்ம 2 கோபா படிச்சுப்போம். ஸ்ரீதாமா, சுதாமா. 3வது வந்து கமலாகரா பிப்பலாய்.
அதாவது கிருஷ்ண கதைகள். அவர் வந்து என்ன ஆகுதுன்னா ஜெகநாத் டிடிக்கும் அவருக்கும் என்ன லிங்க் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து பிராமின் ஃபேமிலி எப்பவுமே கிரேட்டு. அவருக்கு ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. அதுல இருந்துதான் அவரு எடுக்கிறாரு. யார் ஹேண்ட் ஓவர் பண்றாரு என்ற பிளாஷ்பேக் தான் இங்க இருக்கு. ஒரு டிவோட்டி வந்து துருவானந்தா அப்படின்றவர் வந்து அவர் அவர் வந்து பயங்கரமான ஜெகநாத் பக்தர். அவர் வந்து என்னன்னா அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற ஆசை அவருக்கு ஜெகநாத் ஜெகநாத் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். விஜயகுமாரி மாதாஜி யாரு பேசுறாங்கன்னு அதனால வந்து பர்டிகுலர் கனவுல வந்து நீ இந்த ஊருக்கு போ அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊருக்கு வந்து அந்த தண்ணீர் வந்து மெதந்துட்டு இருக்காங்க இந்த 3 பேர். அவரை எடுத்து அவங்கள பரிமாறம் பண்ணிட்டு நல்ல பூஜை எல்லாம் பண்ணாரு. ஆனா அவருக்கு வயசாரி அவர் இறந்துட்டு போறோம்ன்ற பயம் வரைச்சு அவரு கனவுல மறுபடியும் வந்து நீ வந்து பாக்குற வைஷ்ணவாக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணு. அந்த வைஷ்ணவா யாரு அப்படின்னா இந்த கமலாக்காரா அப்படின்ற. சரி, கமலாக்காரா யாருன்றது மறுபடியும் இன்னொரு பிளாஷ்பேக். ரைட், 2 கதை பார்த்தோம். ஸோ கமலாக்காராவோட ஃபேமிலி இன்னும் கூட இருக்கு, மகேஷா வில்லேஜ் அப்படின்றதுல. ஸோ அந்த கதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கமலாக்காரா வந்து அவரோட தம்பி வந்து நிதிபதி கிருபாலாய் அப்படின்னு வந்து அவரோட தம்பி இவரை தேடி இருந்தாரு. அவர் தேடி அதுக்கப்புறம் வந்து அவர் கண்டுபிடிச்சாரு மாஷா அப்படின்னு. அவர் எவ்வளவோ அவங்க அண்ணாவை வந்து வர சொல்லி ட்ரை பண்ணாலும் அவர் வந்து வரவே இல்லை அப்படின்னு. அவரோட எல்லா ஃபேமிலி வந்து அங்க வந்துட்டு அவங்க ஃபேமிலியே அங்க இருக்கு, அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு. அவங்க பிராமணர் ஃபேமிலி அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? அவங்களோட பசங்க தான் நம்ம பாக்குறோம் சத்ருபுஜான்னு. அவங்களுக்கு 2 பசங்க, நாராயணா ஜெகநாதான்னு. நாராயணக்கு ஒரு பையன் ஜெகநாதா அப்படின்னு. ரைட், சாரி, நாராயணா ஜெகநாத். அண்ட் அவருக்கு நாராயணாக்கு இருக்கிற பையன் பேரு ராஜிகா லோச்சா அப்படின்னு. அப்போ வந்து பைசா ரொம்ப ஷார்ட். ரைட், சாமி கும்பிடுறதுக்கு கூட பைசா இருக்குல்ல. நவாப் ஆஃப் டக்கா, ஏன்னா அந்த முஸ்லிம் ரூல் வந்ததால அவங்களுக்கு பைசாவே இல்லை. அந்த லேண்ட் ஜெகநாத் வந்து என்னன்னா ஜெகநாத்பூர் அப்படின்ற வில்லேஜ் வந்து இட் வாஸ் அவங்களுக்கு சொந்தமா இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப பைசா எல்லாம் இருக்காது. ஸோ இந்த சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஓடிட்டே இருந்துச்சு அப்படின்னு. ஸோ பேசிக்கலி நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா கமலா கார பல்லாய் அன்றது 3வது கோப்பா. அவர் வந்து பிராமண ஃபேமிலி அங்கேயே இருந்தாரு. அவருக்கு வந்து ஜெகநாத் வழிபடுது அவங்க கைக்கு வந்துச்சு. யார் மூலமானா துருவா நந்தா அப்படின்ற டிவோட்டி கையில இருந்து இவர் கைக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துச்சுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியதாசா சாரா கேலா தாராபாயி கிருஷ்ணதாசா நித்யானந்தே ஹிருதய விஸ்வாசா பிரமேராணி பாஷா. ஹரே கிருஷ்ணா. सूर्यदास सकेल ताराबाई कृष्णदास नित्यानंदे त्रिविध विश्वास प्रेमर निवास. சூரியதாச சரகேலரும் அவரது இளைய சகோதரரான கிருஷ்ணதாச சரகேலரும் நித்யானந்த பிரபுவின் மீது அசையாத நம்பிக்கை கொண்டிருந்தனர். அவர்கள் பிரேமையின் இருப்பிடங்களாக இருந்தனர். பொருளுரை: நவதீப்பிலிருந்து சில சமயம் சில மைல் தொலைவில் உள்ள சாலி கிராமம் எனப்படும் இடத்தில் சூரியதாச சரகேலர் வாழ்ந்து வந்ததாக பக்தி ரத்னாகரத்தில் 12வது அலையில் கூறப்பட்டுள்ளது. அச்சமயத்தில் அவர் இஸ்லாமிய அரசாங்கத்தின் காரியதரிசியாக நியமிக்கப்பட்டிருந்ததால் அவர் பெரும் செல்வத்தை சேகரித்திருந்தார். சூரியதாசருக்கு 4 சகோதரர்கள் இருந்தனர். அவர்கள் அனைவரும் தூய வைஷ்ணவர்கள். வசுதா, ஜானவா ஆகிய இருவரும் சூரியதாச சரகேலரின் மகன்களாவர். ஒரு செகண்ட். சோ நம்ம வந்து சூரியதாசா பத்தி பார்க்க போறோம். என்னோட ஸ்பீச் எங்க போச்சுன்னு தெரியல. ஓகே, சோ இன்னொரு கேரக்டர் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. யார் அது அப்படின்னா சூரியதாசா. அவருக்கு வந்து கிருஷ்ணதாசா அப்படின்னு ஒரு தம்பி இருக்காங்க. 2 பேருக்கும் நித்யானந்தா பிரபு மேல அவ்வளோ நம்பிக்கை. அவங்களும் நவதீப்ல வந்து சாலிகிராமான்ற இடத்துல இருந்தாங்க. அவர் என்ன முஸ்லிம் கவர்மெண்ட்லயும் அந்த டைம்ல வந்து அவர் முஸ்லிம் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சதால அவருக்கு வந்து 4 பிரதர்ஸ் இருக்கிறதா. எல்லாருமே வந்து பியூர் வைஷ்ணவா. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அந்த முஸ்லிம் ரூல்ல வேலை கிடைச்சிச்சு. அதனால நிறைய பைசா அவங்களுக்கு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் கௌரிதாசா பண்டிதா யாரா பிரேமோ தாந்தா பக்தி கிருஷ்ண பிரேமா தீதே நிதே தாரே மகாசக்தி. गौरीदास पंडित प्रमोद दंड भक्ति
கிருஷ்ண பிரேம தெய்தே நிதே ரே மகாசக்தி. பிரேமையின் மிக உயர்ந்த பக்தி தொண்டிற்கு சின்னமாக விளங்கிய கௌரிதாச பண்டிதர் அத்தகு பிரேமையை பெறுவதற்கும் வழங்குவதற்கும் மிக சிறந்த சக்தியை கொண்டிருந்தார். பொருளரே, ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அனுபாஷ்ய உரையில் எழுதுகிறார்: கௌரிதாச பண்டிதரை ஹரிகோடரின் மகனான மன்னர் கிருஷ்ணதாசர் எப்போதும் ஆதரவளித்து கவனித்துக் கொண்டார் என்று கூறப்படுகிறது. முடாகாசா ரயில் நிலையத்திலிருந்து சில மைல் தொலைவில் அமைந்துள்ள சாலிகிராமம் என்னும் ஊரில் கௌரிதாச பண்டிதர் வாழ்ந்து வந்தார். பின்னர் அவர் அம்பிகா காலனாவில் வசிப்பதற்காக இடம்பெயர்ந்தார். அவர் முன்பு விருந்தாவனத்தில் கிருஷ்ண பலராமருடைய இடையர்குல நண்பர்களில் ஒருவரான சுபலர் என்று கௌர கணே தேச தீபிகா 128 கூறுகிறது. கௌரிதாச பண்டிதர் சூரியதாச சரகேலரின் இளைய சகோதரர் ஆவார். தம்முடைய மூத்த சகோதரரின் அனுமதியின்படி அவர் தமது இல்லத்தினை கங்கை கரைக்கு மாற்றி அம்பிகா காலனா என்று அறியப்படும் நகரத்தில் வாழ்ந்து வந்தார். கௌரிதாச பண்டிதரின் வம்சத்தினரில் சிலருடைய பெயர்கள் பின்வருமாறு: 1. ஸ்ரீ நரசிம்ம சைத்தன்யர், 2. கிருஷ்ணதாசர், 3. விஷ்ணுதாசர், 4. பட பலராமதாசர், 5. கோவிந்தர், 6. ரகுநாதர், 7. படு கங்காதாசர், 8. ஆவுலியா கங்காராமர், 9. யாதவாச்சாரியர், 10. ஹிருதய சைத்தன்யர், 11. சாந்த ஹாலதரர், 12. மகேஷ பண்டிதர், 13. முகுடராயர், 14. பாதுயா கங்காராமர், 15. ஆவுலியா சைத்தன்யர், 16. காளியா கிருஷ்ணதாசர், 17. பாதுயா கோபாலர், 18. பட ஜெகநாதர், 19. நித்யானந்தர், 20. பாவி, 21. ஜெகதீஷர், 22. ராயா கிருஷ்ணதாசர், 22. அன்னபூர்ணா. கௌரிதாச பண்டிதரின் மூத்த மகன் பெரிய பலராமர் என்று அறியப்பட்டார். இளையவர் ரகுநாதர் என்று அறியப்பட்டார். மகேஷ பண்டிதரும் கோவிந்தரும் ரகுநாதரின் மகன்களாவர். கௌரிதாச பண்டிதரின் மகளுடைய பெயர் அன்னபூர்ணா. சாந்திபுரத்தின் கங்கை கரைக்கு எதிரில் அமைந்துள்ள அம்பிகா காலனா கிராமமானது கிழக்கு ரயில்வேயின் காலனா கோச் ரயில் நிலையத்திற்கு கிழக்கில் 2 மைல் தொலைவில் உள்ளது. அம்பிகா காலனாவில் புர்துவானின் ஜமீன்தாரால் கட்டப்பட்ட கோயில் ஒன்று உள்ளது. கோயிலுக்கு முன்பாக பெரிய புளிய மரம் ஒன்று உள்ளது. கௌரிதாச பண்டிதரும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் இம்மரத்தின் கீழ் சந்தித்ததாக கூறப்படுகிறது. கோயில் அமைந்துள்ள இடம் அம்பிகா என்று அறியப்படுவதாலும் அது காலனா என்னும் பகுதியில் அமைந்துள்ளதாலும் இக்கிராமமானது அம்பிகா காலனா என்று அறியப்படுகிறது. சைத்தன்ய மகாபிரபுவினால் எழுதப்பட்ட பகவத்கீதையின் பிரதியானது இன்றும் இக்கோயிலில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப பக்தி சரஸ்வதி தாக்கூர் யாரு அப்படின்னா இருக்கிறதுலே இவர் வந்து அதாவது சுபலா சுதாமா இவர் வந்து சுபா அப்படின்னு அவர் வந்து வந்து சூரியதாசா சரகேல் இருக்கிறவங்க தான். அவர் பேரு பெரிய பலராமா அப்படின்னு. இந்த ஃப்ரெண்ட் வந்து ரகுநாதோட பசங்க வந்து மகேஷா பண்டிதா அண்ட் கோவிந்தா. அவருக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கு, அன்னபூர்ணா அப்படின்ட்டு. இப்போ என்னன்னா இங்க எல்லாருமே அந்த பரம்பரை ஃபுல்லா அந்த சைட்ல வருது. அதனால அடிக்கடி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்றதெல்லாம் இவங்களோட பசங்க. இன்னொன்னு வந்து இவங்களோட சிஷ்யர்களோட எல்லாம் பில்ட் ஆறது எல்லாமே வந்து ஒரு கோயில் கட்டினாங்க. யாருன்னா டேமரனுக்கு புளிய மரம். அது என்னன்னா அங்க வந்து இன்னும் கூட அதாவது நம்ம கௌரி தாசா பண்டிதாவும் சைத்தன்யாவும் அந்த மரத்து கீழே தான் மீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறதால அந்த இடம் அதோட பேர் என்னன்னா அம்பிகான்னு.
ஏன்னா அந்த ஏரியால வந்து காலனா, அந்த வில்லேஜ் இருக்கு இல்லையா, அம்பிகா காலனான்றதால அம்பிகான்னு சொல்லிட்டு அங்க வந்து இன்னும் கூட ஒரு கோயில் இருக்கு. பகவத்கீதால ஒரு பகவத்கீதா காப்பி வந்து சைத்தன்யம் அங்க வச்சிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ பேசிக்லி அம்பிகான்ற இடத்துல அந்த ஒரு பெரிய புளிய மர இடத்துல அவங்க மீட் பண்ணாங்க. அவர் எழுதின பகவத்கீதாவோட காப்பி அங்க இருக்கு. சரிங்களா? நித்யானந்த சமர்ப்பிதா ஜாதி குல பாதி ஸ்ரீ சைத்தன்ய நித்யானந்தா காரி பிராணபதி माताजी नित्यानंदे समर्पिल जाति कुल पादे श्री चैतन्य नित्यानंदे प्राणपदे சைத்தன்ய மகாபிரபுவையும் நித்யானந்த பிரபுவையும் தமது பிராண பதிகளாக வைத்த கௌரிதாச பண்டிதர் நித்யானந்தரின் சேவைக்காக தம்முடைய குடும்பத்தினர் உட்பட அனைத்தையும் தியாகம் செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சைத்தன்ய நித்யானந்தா வந்து இவர் வந்து நித்யானந்தாவோட ஃபேமிலிக்கோசம் அவரோட சொந்த ஃபேமிலியை கூட அவர் தியாகம் செஞ்சுட்டார். அவ்வளவு பக்தி அவருக்கு அப்படின்னு. நித்யானந்தா பிரபு பிரியா பண்டித புரந்தாரா பிரேமானந்தா மத்திய பீரே வைச்சானே மந்தாரா. நித்யானந்த பிரபுர பிரிய பண்டித புரந்தர பிரேமார்ணவ மத்தியே பிரே ஜெய்சன மந்திர. நித்யானந்த பிரபுவின் 13வது முக்கிய பக்தர் பண்டிதர் புரந்தரர். பிரேமையின் கடலில் அவர் மந்தார மலையை போன்று நகர்ந்தார். பொருளுரை: பண்டித புரந்தரர் ஸ்ரீ நித்யானந்த பிரபுவை கடதகத்தில் சந்தித்தார். நித்யானந்த பிரபு இந்த கிராமத்திற்கு வந்தபோது அவர் அசாதாரணமாக ஆடிக்கொண்டிருந்தார். அவரது நடனம் புரந்தர பண்டிதரை கவர்ந்தது. மரத்தின் உச்சியிலிருந்து பண்டிதர் நித்யானந்த பிரபுவின் நடனத்தை கண்ட மாத்திரத்தில் நிலத்தில் குதித்து தம்மை பகவான் ராமச்சந்திரரின் லீலைகளில் அனுமானின் குழுவில் இருந்த பக்தர்களில் ஒருவரான அங்கதனாக அறிவித்துக் கொண்டார். ஹரே மாதாஜி. வெரி நைஸ். என்னன்னா நித்யானந்தா பிரபு பண்டிதா புரந்தாரான்றவர் வந்து இவர் டான்ஸ்ல ஒரு ஆள் தாங்கவே முடியல. பெரிய மரத்துல இருந்தவர்னா அவர் வந்து அங்கடா, அதாவது அந்த அனுமான் கேம்ப்ல ஒரு டிவோட்டி இருந்தாங்க அங்கடான்னு. அவர் தான் இவரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? சோ ஒரு ராமாயணம் கேரக்டர் கரெக்ட் ஆகுது. பரமேஸ்வர தாசா நித்யானந்தா தைக்க சரணா கிருஷ்ண பக்தி பாயே தாரே கரே ஸ்மரணா. படிங்க மாதாஜி. பரமேஸ்வரதாச நித்யானந்த கசரண கிருஷ்ண பக்தி பாய கரே ஸ்மரணா. கிருஷ்ணலீலையில் 5வது கோபாலராக கூறப்படும் பரமேஸ்வரதாசர் நித்யானந்தரின் தாமரை திருவடிகளில் முழுமையாக சரணடைந்தார். அவருடைய பெயரை நினைப்பவர்கள் எவரும் கிருஷ்ண பிரேமையினை மிக எளிதில் அடைவர். பொருளுரை: ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அனுபாஷ்ய உரையில் எழுதுகிறார், சில நேரங்களில் பரமேஸ்வரி தாசர் என்றும் அறியப்படக்கூடிய பரமேஸ்வர தாசர் ஸ்ரீ நித்யானந்த பிரபுவின் உயிர் மூச்சாக இருந்தார் என சைத்தன்ய பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. பரமேஸ்வர தாசரின் உடலானது நித்யானந்த பிரபுவினுடைய லீலைகளின் இடமாகும். கடத்தக கிராமத்தில் சிறிது காலம் வசித்த பரமேஸ்வர தாசர் இடையர்குல சிறுவனின் பாவத்தில் எப்பொழுதும் மூழ்கியிருந்தார். முன்பு அவர் கிருஷ்ண பலராமரின் நண்பர்களில் ஒருவரான அர்ஜுனர் ஆவார். அவர் 12 கோபாலர்களில் 5வது கோபாலர் ஆவர். ஸ்ரீமதி ஜானவ தேவி கேதரியில் திருவிழாவை நிகழ்த்திய போது அவர் ஜானவ மாதாவுடன் அங்கே சென்றார். ஸ்ரீமதி ஜானவ மாதாவின் கட்டளையின்படி அவர் ஹூக்ளி மாவட்டத்தில் உள்ள ஆட்டபுரத்தின் கோயிலில் ராதா கோபிநாதரை பிரதிஷ்டை செய்ததாக பக்தி ரத்னாகரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆட்டபுர ரயில் நிலையமானது ஹவுராவில் இருந்து ஆமதா செல்லும் குறுகிய ரயில் பாதையில் அமைந்துள்ளது. ஆட்டபுரத்தில் உள்ள மற்றொரு கோயிலான ராதா கோவிந்தரின் கோயில் மித்ர குடும்பத்தினரால் ஸ்தாபிக்கப்பட்டது. இக்கோயிலின் முன்பாக
2 மகிழ மரங்கள் மற்றும் ஒரு கடம்ப மரத்திற்கு மத்தியில் பரமேஸ்வரி தாகூரின் சமாதி மிக நேர்த்தியான இடத்தில் உள்ளது. சமாதிக்கு மேலே துளசி மாடம் வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடம்ப மரத்தில் இருந்து ஆண்டிற்கு ஒரே ஒரு மலர் மட்டுமே வருவதாக கூறப்படுகிறது. அம்மலர் விக்கிரகத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. பரமேஸ்வரி மாதாஜி அந்த அடுத்த பேரை இன்னொருத்தவங்க படிக்கணும், நாங்க படிக்கிறோம். ஓகே மாதாஜி, ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கதம்பா பூ வந்து நித்யானந்தாக்கு ரொம்ப பிடிக்கும். பூவே அது வந்து சீசனல் பூ, அது வரவே வராதுன்னா ஸ்ரீவாத்ச ஆச்சரியா கிட்ட சொன்னாரு எனக்கு வேணும் வேணும்னு. ஸ்ரீவாத்ச ஆச்சரியா என் வீட்டுல கதம்பா செடியே இல்லை, மரமும் இல்லை, பூ எங்க வருது, இந்த சீசன்ல கிடைக்காதுன்னா போ வீட்டுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி சண்டை போடுல. ஸ்ரீவாச ஆச்சரியாக்கு ஆச்சரியம், காலையில இல்லை அப்படின்னு போனா ஒரு மரமும் இருந்துச்சு, அங்க பூவும் பூசிச்சு. அவ்வளவு பிரியம் நித்யானந்தாது, ரைட்? அப்படி இருக்கச்சு அந்த இடத்துல வந்து அவரோட சமாதி இருக்கு இல்லையா, பரமேஸ்வரா. அவர் யாருன்னா அர்ஜுனான்றவர், நம்ம அர்ஜுனா இல்லை, இது வந்து கோபா, 5வது கோபா. அர்ஜுனான்றது அவர் பேர், நான் சொன்னேன் இல்லையா, ஸ்ரீதாமா, சுதாமா, சுபலா, அர்ஜுனா, அந்த 12 பசங்கள்ல ஒருத்தங்க. அவங்க வந்து யாருன்னா ஜானகி தேவி என்றவங்க வந்து அவங்கள அக்கம்பெனி பண்ணாங்க அப்படின்றத பார்க்கணும். ராதா கோபிநாதா டெம்பிள் கோயில் வந்து ஆத்தாபுரால கட்டினாங்க. அந்த இடத்துல என்னன்னா இன்னொரு டெம்பிள், அதாவது மித்ரா ஃபேமிலின்னு ஒருத்தங்க, அவங்கதான் அந்த கோயிலை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க, அங்க வழிபட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து 2 மரங்கள், பக்குலா செடி, கதம்பால ஒரு வருஷத்துக்கு ஒரு பூ பூக்கும், அது வந்து அவங்களுக்கே சமர்ப்பணம் செஞ்சிருவாங்க அப்படின்னு. அடுத்து பேர யாரோ படிக்கணும் இல்ல, படிங்க, அதோடு நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரமேஸ்வரி தாகூர் வைத்திய குடும்பத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. அவரது சகோதரின் வம்சத்தினர் இன்றும் கோயில் வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளனர். குடும்ப உறுப்பினர்கள் சிலர் இன்றும் ஹூக்ளி மாவட்டத்தில் சண்டிதலா அஞ்சல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கின்றனர். பரமேஸ்வரி தாகூரின் வம்சத்தினர் பிராமண குடும்பங்களிலிருந்து பல்வேறு சீடர்களை ஏற்றனர். ஆனால் இந்த வம்சத்தினர் படிப்படியாக வைத்தியர்களின் தொழிலை ஏற்றதால் பிராமண குடும்பத்தை சார்ந்த நபர்கள் இவர்களுடைய சீடர்களாவதை நிறுத்திவிட்டனர். பரமேஸ்வரி தாகூருடைய வம்சமானது அதிகாரி, குப்தா என்னும் குடும்ப பெயர்களை கொண்டுள்ளது. துரதிருஷ்டவசமாக இக்குடும்பத்தின் உறுப்பினர்கள் விக்கிரகத்தை நேரடியாக வழிபடுவதில்லை. அவர்கள் விக்கிரகத்தை வழிபடுவதற்கு பிராமணர்களை வேலைக்கு அமர்த்தியுள்ளனர். இக்கோயிலில் பலதேவரும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோபிநாதரும் தற்போது ஒரே பீடத்தில் வைக்கப்பட்டுள்ளனர். ஆயினும் தெய்வீக ரசத்தின் அடிப்படையில் பலதேவரும் ராதாகிருஷ்ணரும் ஒரே பீடத்தில் இருக்கக்கூடாது என்பதை வைத்து பார்க்கும்போது பலதேவரின் விக்கிரகம் பிற்காலத்தில் தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று யூகிக்கப்படுகிறது. வைசாக, ஏப்ரல், மே மாதத்தின் பௌர்ணமி நாளில் பரமேஸ்வரி தாகூரின் மறைவு தின திருவிழா இக்கோயிலில் கொண்டாடப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இவர் வந்து ஃபர்ஸ்ட் பேரை பார்த்துப்போம். அடுத்தது என்னன்னா, இவர் வந்து வைத்தியர்னா டாக்டர் ஃபேமிலி. நிறைய பேர் பிராமணர்லாம் இவர் சேர்ந்தாங்க, ஆனா எல்லாருமே டாக்டர் ஆனதாங்க பிராமின்ஸ் வந்து சேர்க்கறத நிறுத்திட்டாங்க, ரைட்? ஏன்னா பிராமின்ஸ் வந்து நார்மலா பிசிஷியன்ஸ், டாக்டர்ஸ் வந்து பிராமின்ஸா இருக்க மாட்டாங்க. இருக்கலாம், இருக்கக்கூடாது இல்லை, பட் அவங்க நார்மலி வைஷ்யா. ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குப்தா ஃபேமிலி, அதிகாரி ஃபேமிலி எல்லாம் இந்த கேங். இப்போ அவங்க வந்து கட்டின கோயில்ல வந்து பலதேவ் அண்ட் ராதா கோபிநாத் ஒன்னாங்க. இப்போ ராதா கிருஷ்ணாவோட பலராம் கிருஷ்ணா சேர்த்து வைக்க மாட்டாங்க, வீட்டுல வைக்கலாம், ஆனா ஒரே இதுல வைக்க மாட்டாங்க. ஏன்னு யாருக்காவது ரீசன் தெரியுமா? எதுக்கோசம்? இத்தனையும் எல்லாம் ஒன்னாதான் இருக்காங்க கோலோகத்துல. பலராமர் வந்து எப்போதுமே பாம்பு வடிவம் தான் எடுக்கிறாரு எல்லா இடத்துலயுமே, அதனாலே இல்லையே, விருந்தாவன்ல பலராம் கிருஷ்ணா தானே இருக்காரு. ஓகே, பாம்பு வடிவத்துல இருந்தா பிரச்சனையே இல்லையே, அப்ப எதுக்கு வைக்க கூடாது? அப்படி எடுத்தீங்கன்னா நரசிம்மனோட பாம்பு வடிவத்துல அவர் இருக்கச்சே லட்சுமி மனசுல தானே இருக்காங்க. பலதேவன்ற ஃபார்ம்ல வைக்க மாட்டாங்க, அனந்தசேஷ் ஃபார்ம்ல இருக்காங்க. அப்படின்னா லக்ஷ்மி சாந்தரசம் மாதாஜி, பலதேவர் சாந்தரசம், பலதேவ் சாந்தரசம் இல்ல, கோபிநாதர் சாந்தரசத்துல மத்தது அவங்க வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கிறாங்க மாதாஜி, அதனால அது ரெண்டையும் ஒன்னா வைக்க மாட்டாங்க.
சாந்தர இல்ல பிரேம ரசத்தை மாதாஜி க்ளோஸ். சாந்த ரசத்துல இருக்கச்சே தே- ஒன்னாதான் இருந்தாங்க. அவர் இருந்தாங்களே சாந்த அப்ப லட்சுமி ரசத்துல இருக்கார் மாதாஜி. கோபிநாதர் வந்து இது இந்த பிரயோஜன் இது அந்த மாதிரி இதுல வர்றவரு. அவரும் இவரும் எப்படி இருக்க முடியும்? ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பட் கரெக்ட் ஆன்சர். கோபிநாதர் வந்து மாதாஜி ஆல்மோஸ்ட் க்ளோஸ் பட் கரெக்ட் ஆன்சர் இல்ல. பலதேவ் வந்து சாந்த ரசத்துல இல்ல. பலதேவ் இருக்காரு அண்ட் பேரண்டல் ரசம், வாத்சல்ய ரசம். இந்த ரெண்டு கான்செப்ட் தான் பலதேவோட ஆக்சுவல் மீன் கோர். 5மே அவர்துதான். சாந்த ரசம்ல இருக்கச்சே அவங்க வந்து ராதாவோட இருக்கலாம். அதுதான் நரசிம்மலோட அனந்த சேஷா, விஷ்ணுவோட கர்ப்போதக்ஷாயினி விஷ்ணுல வந்து அனந்த சேஷா இருக்கச்சே லக்ஷ்மி காலதன் இருக்காங்க. அது பிரச்சனை இல்லை. பலதேவ் கிருஷ்ணரா இருக்கச்சே என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ணர் பலராம் என்ன இன்ட்ராக்ஷன், எப்ப பாரும் கெலாட்டா சிரிப்பு. கரெக்டா? ராதா கிருஷ்ணா வந்து விப்ரலம்ப பாவம் ஜாஸ்தி இருக்கும். இந்த ரெண்டு பேரோட பாவங்கள் ஆப்போசிட். பலதேவ் கிருஷ்ணர் செப்பரேஷனே இல்லை. எப்பமாவது கிருஷ்ணரை விட்டு பலதேவ் ஏதாவது ஒரு மாசம் ஒரு நாள் அப்படிதான் இருக்கும். பட் பிரிவில் அவங்க மீட் பண்ணதே இல்லை. எப்பவுமே சேர்ந்தா இருப்பாங்க. நீங்க திங்க் பண்ணுங்க, பலதேவன் கிருஷ்ணா பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு ஏதாவது இருக்கா? இருக்கவே இருக்காது. ஸோ அவங்களோட பாவம் வந்து ஜாயிண்ட் பாவம். இவங்களது விப்ரலம்ப பாவம். ரெண்டாவது பலதேவ் வந்து அவங்க ரெண்டு பேரும் கான்ஜிகல் லவ்ல இருக்கச்சே, பலதேவ் வந்து கான்ஜிகல் ரசா டான்ஸ் ஆடுறச்சே கூட அவர் அனந்த மஞ்சரியா தான் எடுப்பாரு ஃபார்ம். பலதேவா என்டர் பண்ண மாட்டாரு. அதனால அவர் வந்து அவரோட ரசா அந்த டைம்ல வேற அண்ட் அவங்களோட ஃபீலிங் வேறனால பலதேவ் வந்து ஆல்டர்ல இருக்கலாம். ஆனா ஒரே லெவல்ல இருக்க மாட்டோம். ஆல்டர் செப்பரேட் பண்ணுவோம், இல்ல கொஞ்சம் மேல வைப்போம், இல்ல மூவ் பண்ணி வைப்போம். ஒரே ஆல்டர்ல ஏபிசி அப்படின்னு வைக்க மாட்டோம். அதனாலதான் பிருந்தாவன்ல கூட பாத்தீங்கன்னா ஆல்டர் 3 இருக்கும். நடுவுல கிருஷ்ண பல்ராம், ரைட் சைட்ல தான் ராதா கிருஷ்ணர் இருப்பாரு. சரிங்களா? சோ நம்ம வீட்டுல ஆல்டர் இருந்தாலும் அதான் பண்ணுவோம். நம்ம இதோட கிளாஸ முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. மோகன்தாஸ் பிரபு இருக்காரா? பிரபு, Stop recording.